ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லஞ்ச் ரெசிபி பார்க்க போகிறோம். மிளகு ஜீரக ரசமும் வாழைக்காய் கறியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 2 வாழைக்காய் எடுத்துட்டுருக்கேன். அது குக்கரில் சேர்த்துக்கலாம். 2 விசில் விட்டுக்கிறேன். இப்போ ரசத்துக்கு வறுக்க வேண்டியதெல்லாம் பார்த்துடலாம். நான் இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் பண்ண போகிறேன். 1 மிளகா, 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு பூண்டு, 1 ஸ்பூன் பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம் நெய் விட்டு. இப்போ வறுந்தெடுத்து இதை மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துன்ட்டேன். இதோட 2 தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ இந்த அரைச்ச விழுதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இந்த சைஸ் புளி ஊற போட்டிருக்கேன். இது 4 பேருக்கு சரியாக இருக்கும். கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். உப்பு ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பெருங்காயம் வேண்டாம், மிளகு ஜீரக வாசனையே போதும். அடுப்பில் ஏற்றிடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொதிக்கிட்டோம் இது. இப்போ வாழைக்காய் நல்லா வெந்தெடுத்து இது தோல் சீவிட்டு சீவரக்கட்டையில் சீவி எடுத்துக்கிறேன் நான். இப்போ வானிலையில் எண்ணெய் ஊற்றின்ட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருக்கேன். பச்சை மிளகா தான் இந்த காய்க்கு காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் பொரிஞ்செடுத்து இப்போ திருவி வச்சிருக்கிற வாழைக்காயும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சேர்த்து வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆகும். சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். கடைசியாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரசம் கொதிச்சுன்னு இருக்கு. மேலே டேஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் பருப்பு கிடையாது இந்த ரசத்துக்கு. தண்ணி சேர்த்துட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். உப்பு கூட குறைச்சி வேணும்னா இந்த சமயம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சரியாக இருக்குது. நான் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். பொங்கி வரத்துக்கு முன்னாடி நுர கட்டினோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு சின்ன இலுப்பக்கரண்டியில் நெய் ஊற்றின்ட்டு கடுகு ஜீரகம் தாளிச்சுக்கலாம். கடுகு வெடிச்செடுத்து ரசத்தில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, இன்றைக்கி சூப்பராக ரெடியாக எடுத்து மிளகு ஜீரக ரசமும் வாழைக்காய் கறியும் குயிக்காக செஞ்சிடலாம். 15 to 20 மினிட்ஸில் இந்த ரசமும் காயும் பண்ணிடலாம். இந்த சீசனுக்கு இந்த ரசம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.